அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷெஃப் மோகன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு 60 விஐபிகளை நம்ம சந்திக்க போகிறோம். அங்கே போயிட்டு அவங்க கூட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணுறோம். அவங்க கூட சாப்பிட்றோம், சுவைக்கிறோம், வரோம். வாங்க மற்றெல்லாம் அந்த ஸ்பாட்டில் போயிட்டு நம்ம தெரியும். இன்னைக்கு நம்ம ஒரு விஐ பார்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? ஆமாம், அது நீட்டாக சமைக்க போகிறோம். சரி, வாங்க போய் முடிச்சுட்டு வந்துடலாம். சரி சார், போகலாம். சரி வாங்க, எங்கள் கூடயே சேர்ந்து வாங்க போவோம். Close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways. And on we'll go. நான் சொன்ன இடம் வந்தாச்சு. இந்த இடம் மறைமலை நகர் ஃபோர்டு கம்பெனியில் இருக்குது, சென்னை ரூட்டில் இருக்குது. நான் சொன்ன விஐபி உள்ளதாக இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க போகிறோம். இப்போ என் கூட போன எபிசோட்லேயே என் கூட இருந்தார், அவங்க பார்த்துருப்பீங்க. இவர் பேர் விக்கி, இவர் பேர் கிருபா, அவர் பேர் டோனி. இது என்னோடய டீமு. நாங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம், அந்த விஐபி கூட சேர்ந்து இன்றைக்கி நாங்கள் சமைச்சு நம்மளும் எல்லாம் செய்யறோம், அவங்க கூட சேர்ந்து சாப்பிட போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு நம்ம வீடியோவில் சுவாரஸ்யமாக ஒன் பை நான் அவங்க எல்லாத்துக்கும் காணிக்கிறேன். வாங்க உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி, இன்னைக்கு நம்ம அந்த சொன்ன இல்லையா, ஒரு விஐபி ஏரியாவுக்கு போறோம் அப்படின்னு, அந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது எந்த ஏரியா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாடு செஞ்சுக்கிட்டே நான் சொல்றேன், அதோட விரிவாக்கம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நமக்கு ஒரு ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. அவங்க டயனா சிவா. சரி, அவங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு பிளஸிங்காக இந்த ஸ்பான்சர் பண்றாங்க. கூடவே செந்தில் சொல்லிட்டு, செந்தில் சார்னு சொல்லி சேலத்துல இருந்து ஒருத்தர், அவரு கூட சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காரு. அப்ப அவங்க ஸ்பான்சர் நம்ம பண்றாங்க, நம்ம சமைச்சு கொடுக்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னா, 13 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அது மெஜர்மெண்ட்ல கரெக்டா எடுத்துக்கோங்க. அப்ப நம்ம அதுபடி என்ன செய்யலாம், இனி வர எபிசோட்ல பண்ணிக்கலாம். நேயர்களே, எங்க சேனல்ல நாங்க இதுதான் பல்கா பண்றது ஃபர்ஸ்ட் எபிசோடு. அப்ப இதை என்ன செய்யணும், இன்னும் சிறப்பா பண்ணி கொடுக்கணும், சிறப்பா பண்ணணும், நம்ம சிறப்பா செய்யணும். நீங்க சிறப்பா படிச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? இப்ப ஸ்டார்ட் பண்ண தம்பியா. இப்ப நம்ம பிரியாணி பண்றதுக்கு அடுப்பு கூட்ட போறோம். சரிங்களா? இப்ப என்ன செய்ய போறோம்னா, இந்த விரை கொடுங்க. எல்லா விரை எடுத்து நல்லா காஞ்ச விரை தானே? ரைட், ஓகே. எல்லாம் எடுங்க. இந்த மாதிரி வச்சு 3 சைடும் வச்சு அப்படி அடிக்கிறீங்க. மீதியை இந்த மாதிரி வச்சு ரெண்டு அடுப்பி போட்டுங்க. சரி, 10 வச்சுலாமா? 10 சொல்ல அஷ்டிங்களா? எல்லாம் ரெடி ஆச்சா? ரெடி ஆச்சு. ரெடி ஆச்சா? ரெடி ஆச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்,
சாமி கும்பிட்டு மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நைட்லேருந்து நல்ல மழை. ஆமாம், நம்ம சமைக்கிற வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம என்ன செய்யலாம், கடவுளை கும்பிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கணும். இப்போ நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் வெட்டி போகிறேன். நம்ம தம்பி அங்கே அடுப்பு பற்ற வச்சுருக்காரு. அதுக்குள்ளே என்ன செய்யணும், வெங்காயத்தில் உரிச்சு விட்டோம்னா அவங்க ரெடி பண்ணி கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அது மசாலுக்காக ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட் பார்க்க போகிறோம். நல்லா கவனமாக பார்த்துங்க. 13 கிலோ சிக்கன் பிரியாணி தேவையான அளவு பார்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு வந்து ஆயில் 200 ml வச்சு எடுக்கிறோம். 200 கிராம் ஆயில் ஊற்றணும். அப்போ 13 கிலோவுக்கு வந்து 2 லிட்டரு 600 கிராம் வருது. நம்ம ஒரு 2.5 லிட்டர் எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றுறேன். ஆயில் போட்டால் தம்பி முடிச்சுங்க. நம்ம தம்பி எங்கள் பக்கத்தில் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இந்த ஆயில் சூடான உடனே மசாலா போட போகிறோம். தம்பி விக்கி, வெங்காயம் ரெடி ஆச்சுங்களா? ஆச்சுங்களா? குயிக்காக கட் பண்ணுங்க. இப்போ நம்ம 13 அரிசி பிரியாணி பண்ண போகிறோம். 1 கிலோ அரிசிக்கு 1 கிராம் ஏலக்காய், 1 கிராம் பட்டை, 1 கிராம் லவங்க, இது 3 சேர்த்து அப்போ 13 கிலோவுக்கு 13 கிராம் வச்சு எல்லாம் போடுங்க. ஏலக்காய் போட்டிங்களா? 13 கிராமு. அடுத்து போடுங்க. பட்டை போட்டிங்களா? 13 கிராமு போடுங்க. அது கிராம்பு இப்போ கரம் மசாலா சேர்த்துட்டோம். கூட வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 300 கிராம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். அப்போ 13 அரிசிக்கு வந்து 3 கிலோ 900 கிராமும் வருது. நம்ம 4 கிலோ வெங்காயம் சேர்க்க போகிறோம். 4 வெங்காயம் போடுங்க. வெங்காயத்தை சேருங்க. 4 வெங்காயம் போட்டிங்களா விக்கி? போடுறேன் சார். போடுங்க. இப்போ கிண்டி கொடுங்க. இந்தாங்க, இதை கிண்டுங்க. இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கிண்டி கொடுங்க. கூடவே பச்சை மிளகா 1 கிலோவுக்கு வந்து 20 கிராம் பச்சை மிளகா வச்சு போடுங்க. அப்போ 17, 15, 200, 260 கிராம் பச்சை மிளகா போடுங்க. தம்பிலா, உங்க பேர் என்ன பேரு? என் பேர் சந்தோஷ். சந்தோஷ். உங்க பேர் என்ன பேரு? கீர்த்தி. கீர்த்தி. என்ன பண்றீங்க? சர்ச்சைக்கு வந்துருக்கோம். சர்ச்சைக்கு வந்தீங்களா? படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? எல்கேஜி. வெரி குட். நீங்க? அப்படியா, பால்வாடி படிக்கிறீங்களா? வெரி குட். நல்லா படிக்கிறீங்களா? நல்லா கிரிக்கெட்ல விளையாடுவீங்களா? சரி, நல்ல பிள்ளைகளா இருக்கணும், சமத்தா இருக்கணும், சர்ச்சுக்கு நல்லா போகணும். சரிங்களா? சரி, விளையாடுங்க. உங்களுக்கு பிரியாணி ஆக்கிட்டு நம்ம எல்லாம் சாப்பிடலாம். ஓகேங்களா? விளையாடுங்கண்ணா. ஓகே, நன்றி. தம்பி விக்கி, இப்போ தம்பி வந்தாங்க பாத்தீங்களா? அவங்க நல்லா படிக்கிறாங்க. எல்கேஜி தான் படிக்கிறாங்க. அவங்க நல்ல ஒரு படிப்பு சேர்றதா என்னமோ நம்ம தெரியல. இனி போக போய் விசாரிப்போம். நம்மளால என்ன முடியுமோ அவங்க செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? இது நிறைய பேர் இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடம் லொகேஷன், சிச்சுவேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தெரியுது. நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுப்போம். தம்பி விக்கி, சொல்லுங்க சார். இப்போ வந்து சரி, நம்ம வந்து மசாலா சேர்க்க போறோம். சரி, சரிங்களா? என்னென்ன மசாலா போட போறோம்? என்னென்ன மசாலா போடணும்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுக்க. சரி. மிளகா பொடி 100 கிராம். 100 கிராம். காஷ்மீரி மிளகா பொடி 50 கிராம். இப்போ எதுக்கு சேர்க்கறோம்? நம்ம சில்லி பவுடரும் காஷ்மீரி சில்லி எதுக்காக சேர்க்கறோம்? இந்த காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டோம்னா கொஞ்சம் கலரா இருக்கும். ஓகே. மத்த சில்லி வந்து உரப்பா இருக்கும். அப்புறம் ஜாஸ்தி சேர்க்க முடியாது. கூடவே புதினா 1 பஞ்சு, பெரிய பஞ்சு. கொத்தமல்லி சரி 1 பஞ்சு. இஞ்சி 1 கிலோ. பூண்டு 1 கிலோ. ஓகே. இதெல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். சரி. 1 கிலோவுக்கு வந்து பூண்டு இஞ்சி 80 கிராம் வச்சு நம்ம ரெடி பண்றோம். சரி, சரிங்களா? இது கூட சேர்த்துறோம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சுல. இப்போ இது கூட இந்த மசாலா வந்து நினைச்சிரோம் சேர்த்துறோம். நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா இந்த பச்சை வாடை போற வரைக்கும் தம்பி அங்கே வச்சுருங்க. இப்போ அந்த வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துருச்சு. சரி, நம்ம மசாலாவும் சேர்த்துட்டோம். சரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொரியண்டர், மின்ட், சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்துருக்கோம். சரி, இப்போ அடுத்து என்ன செய்யணும்? தம்பி அந்த தக்காளி இருக்குல்ல, எடுத்துருவாங்க. இப்போ இதில் வந்துட்டு சரி தக்காளி
எத்தனை கிலோ? 1 கிலோவுக்கு 150 கிராம் வச்சு 150 கிராம் வச்சு நான் வெட்டி வச்சிருக்கேன். சரி. 13 கிலோவுக்கு 2 கிலோ தக்காளி. 2 கிலோ தக்காளி. அதே மாதிரி தயிர் 1 கிலோவுக்கு 150 கிராம் வச்சு தயிர். ஓகே. அது 2 லிட்டர் சேர்த்திருக்கேன். ஓகே. இது ரொம்ப கூடும்போது புளிப்பு ஜாஸ்தி ஆயிடும். ஓகே. இந்த தயிர் ஏன் சேர்க்கிறோம்னாக்க இந்த அரிசி ஒண்ணுக்கும் ஒட்டாம அப்படியே நூடுல்ஸ் மாதிரி தனித்தனியா இருக்கும். இதைத்தான் நம்ம செய்ய போறோம். இந்த பாருங்க, இப்போ 2 லிட்டர் தயிர் 2 கிலோ தக்காளி நான் வெட்டி வச்சுட்டோம். இது கூட சேர்க்கிறோம். ஓகேங்களா? வாங்க வச்சிருங்க. நல்லா இப்போ என்ன செய்ய விக்கி, அது நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சரி அந்த தயிர் எல்லாம் நல்லா வரணும். நல்லா வருதுங்களா? நல்லா வருது சார். ஜிம்மி ஒரு ஷாட் காட்டுங்க. சார் சொல்லுங்க. அந்த மசாலா நல்லா ரெடி ஆச்சுல? ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா, தக்காளி, தயிர், கொத்தமல்லி, புதினா எல்லாம் ஒரு மசாலா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி வருது. இப்போ அது கூட சேர்த்துனா 13 கிலோ சிக்கனை கூட சேர்க்க போறோம். சரிங்களா? தம்பியா சிக்கன் அளவு கொடுங்க. அப்படியே உடையாம அது ஸ்லோவாக திணிங்க. இது சிக்கன் போட்ட டயத்தில் பக்கத்தில் வந்து சுடு தண்ணி வந்து சூடாக கொதிக்க வச்சுருக்கோம். 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் தண்ணி வச்சு 7 லிட்டர் தண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மசாலா சிக்கன்ல வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து சும்மா ஒரு 3 லிட்டர் தண்ணி மட்டும் இப்போதைக்கு அந்த மசாலா கொதிச்சு அது கூட நல்லா குக்கா இருக்கு. ஒரு 3 லிட்டர் தண்ணி மட்டும் இப்போதைக்கு ஆட் பண்ணி எடுத்துறோம். சரியா? நமக்கு இப்போ தண்ணி சேர்த்து 3 லிட்டர் தண்ணி. இது வந்து ஹார்ட் வாட்டர், நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்ச வாட்டர் 3 லிட்டர் சேர்த்துக்கிறோம். சிக்கன் வந்து அந்த மசாலா சேர்ந்து நல்லா வந்திருக்கு. இதுக்குள்ள கல் உப்பு சேர்க்கிறோம். சரி சரிங்களா? இந்த அளவுக்கு கை உடனே எடுத்தீங்கன்னா சரி கல் உப்பு. சரிங்களா? ஒரு முருகை உப்பு போட்டுருக்கோம். பக்கத்தில் வந்து அரிசிக்கு தண்ணி வச்சிருக்கேன். 1 கிலோவுக்கு 200 கிராம் தண்ணி வச்சு நம்ம ரைஸ் போட போகிறோம். மறுபடியும் போட போகிறோம். சரிங்களா? அது வரைக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். தம்பி அரிசியாக போகும். சரி இப்போ ரைஸ் வந்து போட்டாங்க. அரிசி கழுவி போட்டோம். அது அரிசிக்கு நினைச்சிடும் உப்பு போடுறோம். அங்கே ஏற்கனவே 3 கை உப்பு போட்டுருக்க முன்னாடி இதில் நினைச்சிடும் ஒரு 3 கை உப்பு போட்டுருங்க. நம்ம ரெண்டா பார்த்துக்கிட்டே நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதி போச்சோன்னா ரைஸ் நம்ம ஸ்டேன் பண்ணிடுறோம். பக்கத்தில் மசாலா ஆகிட்டு இருக்கு. விக்கி சொல்லுங்க சார். ரைஸ் நம்ம தண்ணி போட்டோம். ஆமா. அது லைட்டா ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆனோடனே ஆமா ரைஸ் இந்த பழத்துக்கு வரணும். நல்லா வந்துருச்சு. பழண்டு பாத்தீங்களா? ஆமா. இந்த பழத்துக்கு வந்தோடனே சைடில் வடிச்சு போட்டுரும். சரி ஓகேங்களா? இது வடிச்சு அதில் போடுங்க. கொடுங்க தம்பி கொடுங்க. இது இப்படி பாத்திரம் எடுத்துக்கோங்க. கை சுடாத அளவுக்கு எடுத்து ஊத்துங்க. இந்தா வாங்க கையில சுற்றா ஊத்து. இப்ப சொல்லுங்க சார். நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துல ரைஸ் வச்சிருந்தோம். அதை வடிக்க வடிச்சிட்டாங்க தம்பிமாரு. இப்ப என்ன செய்யறோம், அந்த வடிச்ச ரைஸ இந்த தண்ணி இதோட இருக்கு இல்லையா, அது சென்டர்ல கொட்டி தம் ஏத்த போறோம். பாத்தலாமா தம்பி? அந்த ரைஸ் தூக்கிட்டு வாங்க. நல்லா இது சென்டர்ல போடுங்க. பையா போடுங்க. பையா சென்டர்ல போடுங்க. அருமையா வந்திருக்கு. அருமையா அப்படியே துணி இருந்துச்சுங்க. பையா ஊதுருங்க. வரமா சிக்கனே மசாலா போட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியே இல்லாம அந்த ட்ரையா இருக்கு பாத்தீங்களா? இப்ப என்ன செய்யணும், மேல ஒரு 1.5 லிட்டர் தண்ணி கிட்ட ஊத்தி விட போறோம். தம்பி தண்ணி வந்து அதே ரைஸ் தண்ணி ஊத்துங்க. மேல சுத்தி ஊத்துங்க. நம்ம தம் ஏத்த போறோம். இப்ப கொஞ்சம் புதினா கொத்தமல்லி வெட்டி வச்சிருக்கேன். அதை போடுறேன். அப்ப நல்ல மனம் இருக்கும். கரெக்டா வந்திருக்கேன். இப்ப நான் தம் ஏத்த போறேன். அந்த மூடியை போடுங்க. மூடி போடுங்க. ஓகே 20 நிமிஷம் அது அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இறக்க போறோம். அந்த மூடி எப்படி எடுக்கணும்னா இப்படி தூக்கக்கூடாது. தூக்குனா கையெல்லாம் சுற்றுவோம். விக்கி டோனி அதான் இப்படி மூடி மட்டும் இல்லைங்க. அப்படியே அங்கே போடுங்க. சைடில் ஆக்கிருங்க. இதை சைடில் ஆக்கிருங்க. அந்த கரண்டி கொடுங்க. கொடு ஒரு நிமிஷம். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. கீழே தண்ணி இருக்கான் பாத்திரம். ஆஹா பக்கா வந்துச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த அடியிலேருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது,
மொத்தமாக கிண்டக்கூடாது. ஏன்னா கீழே நம்ம சிக்கன் இருக்கு இல்லையா, அந்த பீஸ் எல்லாம் உடஞ்சிரும். நம்ம என்ன செய்யணும் தாருங்க, இப்படி லேசாக அப்படி மேலே மட்டும் அப்படி கிளறி கொடுங்க. அப்படி பாருங்களா, அரிசி சும்மா அப்படியே பொது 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 இருக்கு பார்த்தீங்களா. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்க பீஸில் எடுத்தாச்சு, நல்லா சூடாக இருக்குது. நல்லா பீஸெல்லாம் நல்லா பாருங்க, அது பூ மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா பூ மாதிரி அழகாக வந்திருக்கு. ரைட்டு, இப்போ ரைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே நேரம் வந்து பாருங்க பார்த்தீங்களா. அப்படியே தனித்தனியாக நிற்கிது ரைஸு பார்த்தீங்களா. ஆஹா, பிரியாணி ரெடி. இப்போ நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த சுகரு ஆஹா அப்படி வந்திருக்கு. பிரியாணி அடிச்சு நல்லா அந்த மனம் நல்லா சூடோட அந்த பைனாப்பிள் எல்லாம் நல்லா வந்திருக்கு. பிரியாணி பார்க்க போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிருக்காங்க. நம்ம வந்து சாப்பாடு வந்து நல்லா ஆகாரத்தை பிரியாணி கேசரி ரைட்டான்னு சொல்லிட்டு நல்லா ப்ரோசஸ் பண்ணியா இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமா நம்ம வந்து கான்செப்ட் பண்ண முடியாங்க. சரிங்களா, அந்த அவங்க அந்த கான்செப்ட் பண்ணா அவங்க போர்ட்டல் வந்திருக்கு. சரிங்களா, அவங்க போட்டியாகவும் அவங்களுக்கு பேசலாம். உங்களோட ஆசீர்வாதம் பேசலாம். அவங்க கூட வந்து சேலத்துக்கு செந்தில் சாப்பிங்க நம்ம புக் பண்ணிருக்காங்க. அவங்க பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கும். நீங்களும் நல்லா விஷயம் ஆசீர்வாதத்தினால அவங்க இருக்கணும். அம்மா மாதிரி எல்லாம் நம்ம ஜெபம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து வரவேற்று இருக்கிறாங்க. பார்வையற்றோர் தெருவில் இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்யணும்னா இந்த மாதிரி நிறைய உதவிகள் நம்ம செய்யணும். நிறைய பேர் என்ன செய்யுங்க, உங்களுக்கு பிறந்த நாள், உங்களுக்கு வெட்டிங்கு நிறைய நாள் வருது. அந்த நாளில் இவங்க என்ன செய்வோம், ஆதாரம் கொடுத்தோம்னா அது தேவனுக்கே நம்ம செய்யறது மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் செய்யறதுக்கு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஃபுட்ஸ் அண்ட் மோட்ஸ் சேனல் உங்களுக்கு எப்பயுமே துணை நிற்கும். உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க முடியும்னா நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் பணமாகவோ பொருளாவோ வாங்கி கொடுக்குற நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். தொடர்ந்து இப்படியாப்பட்ட மக்களுக்கு அம்மாமாருக்கு ஐயாமாருக்கு நம்ம வேண்டிய ஹெல்ப் செய்வோம். உதவி செய்யணுங்க. இந்த சேனலில் கீழே நம்பர் வரும், எங்கள் சேனல் பேர் வரும், கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு தேவையான ஹெல்ப் செய்யணும். நல்லா இருக்கா சாப்பாடு? சாப்பிடுங்க. உண்மையிலேயே நல்லா சாப்பாடு பார்த்தீங்கன்னா பாப்பா எல்லாரும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றோம். சாப்பாடு அருமையாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. டொனேட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. கேசரியும் சும்மா பஞ்சு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஐயா பாஸ்டர் எங்கள் கூட இருக்கிறாங்க. அவங்க போய் கேட்போம், என்ன சொல்கிறாங்க கேட்போம். ஐயா நீங்கள் எல்லாம் வேலை அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சரிங்களா, நீங்கள் எல்லாம் சந்தோஷம் பண்ணுங்க. பகுதியில் பார்வையற்றோர் 37 பேர் இருக்கிறாங்க, 35 குடும்பம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்க உதவி செய்கிறேன்னு சொல்லி வந்தாங்க. அந்த ஒரு 100 பேருக்கு சாப்பாடு சிக்கன் சொல்லி கொடுத்தாங்க, சிக்கன் பிரியாணி கொடுத்தாங்க. அவங்களுடைய சேனல் மூலமாக வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க. உண்மையிலே பிரியாணி அருமையாக இருக்கிறது, ருசியாக இருக்குது. நிச்சயமாக உங்களால் செய்யணும். நன்றி ஐயா. ஐயா பாஸ்டராக இருக்காங்க, அவங்க நன்றி சொல்லுவோம். மறுபடியும் அவருக்கு ஐயா இருக்கும், அவர் அம்மாவுக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து எங்கள் சேனல் லைக் பண்ணுறேன். இது மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம். செய்தி கொடுக்குறது. இப்போ
நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிருமா ஒரு டான்ஸ் ஆடலாமா? யார் யாருக்கு ஆட தெரியும்? அப்படியா? யார் யார் ஃபேனு? உங்களுக்கு யாரை பிடிக்கும் நடிகர்ல? பாத்தீங்களா? ஓகே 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 இப்போ வீடியோ போறோம். ஓகே இப்போ வீடியோ போறோம். ஜிம்மி நம்ம தலை வந்துக்காரு, அங்க அஜித் வந்துக்காரு, இங்க ரஜினிகாந்த் வந்துக்காரு, இங்க சூர்யா வந்துக்காரு, நிறைய ரசிகர் வந்துக்காங்க. இவங்க கூட சேர்ந்து ஒரு டான்ஸை போடுறோம். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். ஹாய் சொல்லுங்க ஜிமிடா. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பார்வையற்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் 13 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். செய்யும் பொழுது சில மழையின் காரணத்தினால அந்த விரவு கட்டில் நனைஞ்சி புகை வந்துருச்சு. சர்ச்சை தொடர்னால அந்த சவுண்டு சரியாக கிடைக்கல. ஸோ இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்று உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வாங்க, நாங்கள் அதை விரிவாக்கப்படுத்திக்கிறோம். தொடர்ந்து இப்படியாப்பட்ட மக்களுக்கு, அதாவது பாவப்பட்ட மக்கள், பார்வையற்ற மக்கள், அநேக மக்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க. ஒரு நேரம் ஆகாரத்துக்காக கஷ்டப்படுற மக்களும் நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஸோ 10 பேர் சேர்ந்தோம்னாக்க 10 பேருக்கு ஒரு நேரம் பசியை மாற்றிடலாம். அப்படி உங்களுக்கு செய்ய விருப்பம் இருந்தால், அதாவது உங்கள் கல்யாண நாளாக இருக்கலாம், உங்கள் பிறந்த நாளாக இருக்கலாம், ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கலாம், நீங்கள் செய்ய விருப்பமாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். எந்த நேரத்திலும் நீங்கள் பொருளாக கொடுக்கலாம், இல்லைனா பணமாக கொடுக்கலாம். அதை வந்து நாங்கள் இப்படி சமையலாகவும் இல்லை வேறு இது விதமாக நாங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்த்துருவோம். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. நாட்டு மக்களுக்காக எங்களோடு இணைந்திருங்கள், நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கிறோம். ஃபுட்ஸ் அண்ட் மோட்ஸ் எந்த நேரமும் தயாராக இருக்கிறது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்படி உதவி செய்கிறதுக்கு எங்களோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.